ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட தமிழக வெற்றி கழக கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆகுது. ஸோ இந்த ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ற விதமா தளபதி பனையூருக்கு வந்து கொள்கை தலைவர்களோட சிலையெல்லாம் திறந்து வச்சிருக்காரு. அதாவது பனையூர் டிவிகே ஆபீஸ்ல 5 கொள்கை தலைவர்களுக்கும் சிலை வடித்து அந்த சிலைகளை இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு. அந்த ஆனிவர்சரி ஸ்பெஷலா ஒரு பிரஸ் நோட்டையும் தளபதி ஷேர் பண்ணியிருக்காரு. இதுல மெயினா என்ன பாயிண்ட் சொல்லியிருக்காருன்னா, கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகிடுச்சு, உறுப்பினர் சேர்க்கையிலிருந்து நம்ம எல்லாத்திலையும் நிதானமா முன்னேறிட்டு வரோம். அண்ட் நம்மளோட முதல் மாநாடு வெற்றி கொள்கை திருவிழா. அதுல 5 பெரும் கொள்கை தலைவர்களையும் அண்ட் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளையும் அறிவித்தோம். அண்ட் இந்த ஒரு ஆண்டுல நமக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் பின்வாங்காம நம்மளோட கருத்தியல்ல நம்ம நேர்மையா நின்று நடைபோட்டு இருக்கோம். அண்ட் குடியுரிமை சட்ட திருத்தம், பரந்தூர் விமான நிலையம் இஷ்யூன்னு சொல்லிட்டு மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாய் வைத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்துக்கிட்டே வரோம். இனிமேலும் அதை பண்ணாம தான் தொடர போறோம். அண்ட் இனிமேல் மக்கள் பணிகளை ரொம்ப தீவிரமா பண்ணணும்னு சொல்லிட்டு டிவிகே தொண்டர்கள்ட்ட கேட்டுக்கிறேன். அண்ட் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல்ல மக்கள் சக்தியை திரட்டி நம்ம ஒரு மாற்றத்தை நிகழ்த்தணும். அதுக்காக இப்பையிலிருந்தே கடுமையா உழைக்கணும். அண்ட் மற்றவங்களை போல வாய் வார்த்தையை மட்டும் மக்களோட நிக்காம மக்களோடு மக்களாக சேர்ந்து பணி செய்வோம். அண்ட் இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம், வாகைப்பூ மாலை சூடுவோம், வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி முடிச்சிருக்காரு. அண்ட் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆனாலும் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் தீவிரமா இருந்தாலும் மாநாடுக்கு அப்புறம் பயங்கர பரபரப்பா ஆயிடுச்சு டிவிகே கட்சி. அண்ட் நெக்ஸ்ட் இருக்கிற இந்த ஒரு வருஷம் இதை விட ஒரு 10 மடங்கு பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இயர் ஆனிவர்சரியை கொண்டாடும் போது டிவிக்கே ஆட்சியை பிடிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை மக்களிடையே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம விஜய் ஃபோர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.